23 kV உயர் அழுத்த மின்சாரம் தானாக நின்று விட்டது. லைனுக்கு கரண்டா ஆஃப் ஆகிற வரைக்கும் யாரும் கிட்டுவாங்களா? அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வரையும் ஒரு 2 நிமிஷம் வரையும் ஆளுங்க இருக்கும்னா ஆளுங்க தேர்ல இருந்தவங்களாம் பிடிச்சி எரிய ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் யாருமே காவந்து பண்ண முடியல. லைனுக்கு கரண்ட் கட்டானதான் எல்லாத்தையும் தூக்கி இது சேவிங் பண்ணோம். ஆனா எத்தனை பேர் இப்ப உயிரோடு இருக்காங்க, எல்லாம் மெடிக்கல் கொண்டு போயிருக்கோம். இது தரை மட்டத்திலிருந்து 23 அடிக்கும் மேலே பாதுகாப்பான உயரத்திலே செல்கிறது. இதுக்கு முக்கியமான காரணம் நீங்க ஜெனரேட்டர் லைட் செட்டிங்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. முக்கியமான காரணம் ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணது. ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா லைன் ஃபுல்லா ரோட்டுக்கு மேல வந்துருச்சு. 2 அடி ஒயரை ஏத்திட்டாங்க. அப்படி ஏத்துனவங்க அந்த ஒயரை கட் பண்ணிருக்கணும். அந்த ஒயரை சரி பண்ணல. எங்களுக்கு 2 அடி ஒண்ணு நிமித்தி இருக்கணும். அந்த ஒயர் கட் பண்ணிருந்தா இவ்வளவு விபத்து எப்பொழுதும் கொண்டு வர அதே தேர் தான், அதே ஹைட் தான். இப்ப இந்த வருஷம் மட்டும் எப்படி எங்களுக்கு நடந்துச்சு? இது ஏத்துக்கவே முடியல. தஞ்சாவூரில் நடந்த தேர் விபத்தில் மின்சாரம் 0.19 வினாடிகளில் தடைப்பட்டு விட்டதாக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டசபையில் கூறியிருக்கிறார். ஆனால் நேரில் பார்த்த மக்களோ 2 நிமிடங்களுக்கு மேலாக மின்சாரம் தடைபடவில்லை என்று சொல்கிறார்கள். மேலும் தேரில் இருந்த ஜெனரேட்டர் தீப்பற்றி எரிந்ததாக சொல்கிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. ஆனால் ஜெனரேட்டருக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என்பதே உண்மை. இதுபோக சாலை மட்டத்திலிருந்து 23 அடி உயரத்தில் உயர் அழுத்த மின் கம்பங்கள் இருந்ததாகவும் அமைச்சர் கூறுகிறார். ஊரில் நுழையும் போது உயரமாக இருக்கும் மின் கம்பங்களை பயன்படுத்திவிட்டு சற்று தூரம் சென்ற பிறகு உயரம் குறைந்த மின் கம்பங்களை உயர் அழுத்த மின் பரிமாற்றத்திற்கு பயன்படுத்தியுள்ளார்கள். ஏற்கனவே இருந்த சாலை மீதே புதிதாக சாலை போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சாலையை விரிவாக்கம் செய்யும் போது மின் கம்பத்தை இடமாற்றம் செய்யாமல் அதே இடத்தில் வைத்திருக்கிறார்கள் தமிழக மின்வாரிய ஊழியர்கள். இவையே விபத்திற்கு காரணம் என்று மக்கள் கூறுகிறார்கள். அவர்கள் சொல்வதிலும் நியாயம் உள்ளது. 93 ஆண்டுகளாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடைபெறும் இந்த நிகழ்வானது இந்த வருடத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும் என்றால் அதற்கு அரசாங்கத்தின் கவனக்குறைவே காரணம். 94வது ஆண்டுல இதே நடைமுறையில தான் சப்பரம் போக்குவரத்து எல்லாமே 94 வருஷமா இதுதான் கடைபிடிச்சிருக்காங்க. முன்னோர்கள் செஞ்சதை நாங்க வழிபடையா அதை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.